வால்பாறையில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த காட்டு யானையால் குடியிருப்பு வாசிகள் அச்சம். ஆனைமலை புலிகள் காப்பகம் மானாம்பள்ளி வனச்சரகத்துக்கு உட்பட்ட குரங்குமுடி பகுதியில் குடியிருப்புக்குள் புகுந்த காட்டு யானையால் குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் பகல் நேரத்தில் குடியிருப்பு பகுதிக்குள் அப் அண்ட் டவுன் என்று அழைக்கப்படுகின்ற காட்டு யானை தந்தங்கள் ஒன்று கீழ்நோக்கியும் மற்றொன்று மேல் நோக்கியும் இருப்பதால் அதற்கு அப்பெயர் வைத்து அழைக்கின்றனர். கடந்த 4 நாட்களாக குரங்குமுடி முருகன் எஸ்டேட் பகுதியில் உலா வரும் இந்த காட்டு யானையால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அப்பகுதியின் அருகாமையில் பணி செய்து கொண்டிருக்கின்றனர். இருப்பினும் எந்தவித அச்சமும் இன்றி குடியிருப்புக்குள் நுழைந்து அங்குள்ள கொய்யாப்பழங்கள் மற்றும் பலா மா இலைகளை உண்பதற்காகவே குடியிருப்பை நோக்கி வந்து செல்கிறது. மேலும் இரவு நேரங்களில் குடியிருப்பில் புகுந்து வீட்டில் உள்ள கதவு ஜன்னல்களை உடைத்து பொருட்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு 5 மணியளவில் கோரிக்கை விடுத்துள்ளனா்.